ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு வீடியோ கம்ப்ரஸர் ஆப்பை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கம்ப்ரஸர் ஆப்போட நேம் பார்த்திங்கன்னா ஃபாண்டா வீடியோ கம்ப்ரஸர். இதை நம்ம டவுன்லோட் பண்ணுறதுலேருந்து அது எப்படி யூஸ் பண்ணுறது அப்படின்றத பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ஃபாண்டா வீடியோ கம்ப்ரஸர் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணி சர்ச் கொடுத்துக்கிறேன். கூகுள் ப்ளே ஸ்டோரில் தான் நான் ஓப்பன் பண்ணுறேன். அதை வந்து இன்ஸ்டால் கொடுத்துக்கிறேன். அது வந்து இன்ஸ்டாலேஷன் ஆகுது. இந்த ஆப்பை பற்றி ஒரு ஓரல் இன்ட்ரோ எப்படி சொல்லலாம்னா, இது வந்து ஒரு லார்ஜ் சைஸ் இருக்கிற ஒரு வீடியோ ஃபைலை ஒரு சின்ன சைஸ், அதாவது வந்து ஒரு 50 to 100, அதாவது 50 MBலேருந்து ஒரு 100 MBக்குள்ளே வந்து நம்மளுக்கு வந்து கன்வெர்ட் பண்ணி கொடுத்துரும். இதில் பார்த்தீங்கன்னாக்கா வந்து எந்த வீடியோ குவாலிட்டி அண்ட் வந்து ஆடியோ குவாலிட்டி டேமேஜ் இல்லாமல் ஒரிஜினல் எப்படி இருக்குமோ அதே மாதிரி சேமாக வந்து க்ரியேட் பண்ணி கொடுக்கும். அப்படி தான் எனக்கு ரிசல்ட் கிடச்சிருக்கு. இன்கேஸ் கொஞ்சம் வேரியேஷன் கொஞ்சம் முன்ன பின்ன எதனா வரலாம், அது எக்ஸாக்டாக அதை சொல்ல முடியல. பட் நான் வந்து எடிட் பண்ண நான் யூஸ் பண்ண வரையும் பார்த்தீங்கன்னாக்கா ரிசல்ட் வந்து நான் வந்து லோட் பண்ணுற அந்த பர்டிகுலர் வீடியோவுக்கும் லார்ஜ் சைஸ் இருக்கிற அந்த வீடியோவுக்கும் ப்ளஸ் வந்து இது எனக்கு வந்து கம்ப்ரஸ் பண்ணி கொடுக்குற அதே வீடியோவுக்கும் ரெண்டுத்துக்குமே ஒன்றும் பெருசாக டிஃப்ரெண்ட்ஸ் எதுவும் எனக்கு எதுவும் தெரில. ஸோ வந்து இது எப்படி எடிட் பண்ணுறதுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓப்பன் பண்ணிக்கிறேன். ஓப்பன் பண்ணிவிட்டு அடுத்ததாக சில பர்மிஷன்ஸ் கேட்குது. இது நம்ம அளவு கொடுத்து தான் ஆகணும். அளவு கொடுத்துட்டு அடுத்து வந்து எனக்கு அந்த கம்ப்ரஸ் பண்ணக்கூடிய வீடியோ அந்த ஃபைலை வந்து நான் கிளிக் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா 685 MB இருக்காது, அதை வந்து நான் சூஸ் பண்ணிக்கிறேன். இதில் வந்து நிறைய வெரைட்டியான வந்து ஃபைல் சைஸ், அதாவது வந்து இமேஜ் ரேஷியோ சைஸ் வந்து நிறைய இருக்குது. இதில் உங்களுக்கு எது வேணுமோ சூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து சூஸ் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் கொடுக்குறேன். நெக்ஸ்ட்டு கொடுத்ததும் பார்த்தீங்கன்னாக்கா வந்து இது வந்து கம்ப்ரஸ் ஆக ஆரம்பிச்சிச்சு. நான் வந்து நெட் ஆஃப் பண்ணிக்கிறேன். நான் ஆட் ஷோ ஆகுது, அதில் வந்து நெட் ஆஃப் பண்ணிக்கிறேன். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா கம்ப்ரஸ் ஆக ஆரம்பிச்சிருச்சு. இது வந்து அந்த ஃபைல் சைஸ், வீடியோ ஃபைல் சைஸ் எவ்வளோ இருக்கோ அதை பொறுத்து தான் வந்து கம்ப்ரஸ் ஆகிறதுக்கு இது டைம் எடுத்துக்கும். ஸோ வந்து இது கம்ப்ரஸ் ஆகிட்டுருக்கு. வந்து கம்ப்ரஸ் ஆகிற டைம் வந்து நான் வந்து இதில் வந்து ட்ரிம் பண்ணியிருக்கேன். அதாவது வந்து வீடியோவில் வந்து நான் ஆட் பண்ணல. ஃபஸ்ட்டு வந்து 1ல் ஸ்டார்ட் ஆகுது. அண்ட் வந்து இதை பார்த்தீங்கன்னாக்கா வந்து நான் அந்த வீடியோ கம்ப்ரஸர், அதாவது ஃபாண்டா வீடியோ கம்ப்ரஸர் வந்து நான் யூடியூப்பில் வந்து வீடியோ அப்லோட் பண்ணுறதுக்கு தான் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது வந்து 685 to 750 MB வரையும் வந்து, அதாவது 685 MB 600 MBலேருந்து 750 MB வரையும் எனக்கு வந்து நான் க்ரியேட் பண்ணுற வீடியோ வந்து வருது. ஸோ வந்து அதை நான் வந்து கொஞ்சம் குறைக்கிறதுக்காக தான் வந்து இந்த ஆப் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னாக்கா இந்த ஆப் நான் யூஸ் பண்ணுறதுலேருந்து அந்த வீடியோ வந்து 600-700 MB இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எனக்கு 50-60, அதிகபட்சம் 60 தான் வந்து எனக்கு இது வரையும் வந்திருக்கு. ஸோ வந்து நீங்களும் இந்த ஆப் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நீங்கள் திடீர்னு ஏதாவது வாட்ஸ்அப்பில் வந்து ஒரு நீங்கள் க்ரியேட் பண்ண வீடியோ அனுப்பினாலும், அதுவும் ஃபைல் சைஸ் பெருசாக இருக்குது அப்படின்னாலும் அதையும் வந்து இந்த ஆப் மூலிமா வந்து கம்ப்ரஸர் பண்ணி நீங்களும் வாட்ஸ்அப் மூலிமா வந்து சென்ட் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னாக்கா வந்து 100% கம்ப்ளீட் ஆகிடுச்சு. அடுத்து நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அடுத்து வந்து நம்மளுக்கு ஷோ ஆகுது. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு இந்த ஃபைல் சைஸ் வந்து 685 MB, அதாவது 685 MB. கம்ப்ரஸ் பண்ணது பார்த்தீங்கன்னாக்கா 60 MB. இதை நான் வந்து கம்பேர் பண்ணி பார்த்துக்கலாம். வீடியோவோட குவாலிட்டி வந்து எப்படி இருக்குது, ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இதில் செக் பண்ணி பார்த்துக்கலாம். மேலே இருக்கிறது பார்த்திங்கன்னா கம்ப்ரஸ் பண்ணது, கீழே இருக்கிறது பார்த்திங்கன்னா ஒரிஜினல். ரெண்டுத்தையும் நான் வந்து இப்போ செக் பண்ணி பார்க்குறேன். இந்த மாதிரி நீங்களும் வந்து உங்களோட வீடியோ வந்து க்ரியேட் பண்ணதும் வந்து நீங்கள் செக் பண்ணுறதுலாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்துக்கலாம். அண்ட் வந்து நான் வந்து ஃபஸ்ட்டு கம்ப்ரஸ் பண்ண பார்த்துட்டேன். இப்போ வந்து ஒரிஜினல் வச்சு பார்த்துட்றேன். இதுக்கும் பார்த்திங்கன்னா பெருசாக எனக்கு ஒரு வித்தியாசம் இல்லை. ப்ளஸ் சவுண்ட் குவாலிட்டியும் வந்து ஆல்மோஸ்ட் வந்து ஒரு மாதிரி இருக்கிறதால தான் வந்து நான் இந்த ஆப் வந்து ரெஃபர் பண்ணுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் நீங்கள் இந்த ஆப் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா வந்து விட்டுலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்து வந்து ரைட் சைடு கார்னரில் சேவ்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணால் தான் நம்ம மொபைலில் வந்து சேவ் ஆகும். நான் வந்து சேவ் கிளிக் பண்ணுறேன். அதில் வந்து பர்மிஷன்ஸ் கேட்குது, நான் உங்களுக்கே கொடுத்துட்றேன். இப்போ பார்த்தீங்கன்னா வந்து சேவ் ஆகிடுச்சு. இதை வந்து ஆப் பற்றி வந்து ஃபீட்பேக் கொடுக்க சொல்லுது. நான் வந்து அப்புறம் கொடுத்துக்கிறேன். ஸோ வந்து இதை வந்து நான் வந்து இன்னும் தேங்க்ஸ் கொடுத்துட்றேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் கொடுத்துருங்க. அண்ட் வந்து இதில் ஏதாவது கம்ப்ளைண்ட் இருக்குன்னா கீழே கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக மாற்றிக்கிறேன். இந்த சேனலோட வீடியோ அப்டேட் உங்களுக்கு வேணுனாக்கா சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல்னு செட் பண்ணிக்கோங்க.